ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு மை சேனல். வீடியோ பார்க்கும்போதே கண்டுபிடிச்சிருப்பீங்க, ஏதோ ஒரு டூருக்கு போயிருக்கோம். போட் ஹவுஸில் பார்த்தா எந்த பிளேஸ்ன்றது மேக்ஸிமம் நிறைய பேர் கண்டுபிடிச்சிருப்பீங்க. நம்ம கேரளாவில் இருக்கிற ஆலப்புழா போட் ஹவுஸ் தான் போயிருக்கோம். ஆலப்பின்னு சொல்லுவாங்க. இந்த ஆலப்புழா போட் ஹவுஸ்க்கு நாங்கள் ஃபேமிலி டூராக போயிருக்கோம். எங்களோட ஃபேமிலி, நாங்கள் 2 பேரும், என்னோடய ஹஸ்பண்டோட ஃப்ரெண்ட் அண்ட் ஃபேமிலின்னு கூட சொல்லலாம். அவங்க ஃபேமிலி தான் அண்ட் க்ளோஸ் ஃப்ரெண்ட் கூட. ஸோ ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட் அவங்க கூட தான் போயிருக்கோம். இவங்க வந்து செஃப் ஃபேமிலி, செஃப்போட ஒய்ஃபு, அப்புறம் அவங்க 2 சில்ட்ரன்ஸ். இப்போ நாங்கள் மதுரை ரயில்வே ஸ்டேஷனில் ஆலப்புழா போகிறதுக்கு ட்ரெயினுக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். ட்ரெயின் வந்துருச்சு. பக்கத்தில் ஸ்நாக்ஸ்லாம் கொஞ்சம் பிள்ளைங்களுக்கெல்லாம் வாங்கிட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். ஆல்மோஸ்ட் அரவுண்ட் ஏர்லி மார்னிங் 3 o'clock ரீச் ஆகணும். பட் 1 hour லேட்டில் 4 o'clock ஆலப்புழா ரீச் ஆகிட்டோம். ரீச் ஆன உடனே ஆல்ரெடி ரூம் புக் பண்ணி வச்சுருந்தோம். சிம்பிள் அண்ட் ஸ்வீட் ரூம், வெறும் ஒரு ரூம், பாத்ரூம், அவ்வளோதான். ஃப்ரெஷ்ஷப் ஆகிறதுக்கு மட்டும்தான். பிகாஸ் நம்ம மார்னிங் எழுந்திரிச்சு நம்ம போட் ஹவுஸ் தான் போக போகிறோம். ஸோ நைட் ஒரு கொஞ்சம் நேரம் தூங்குறதுக்கு, அவ்வளோதான். ரொம்ப சிம்பிளாக, ரொம்ப ஸ்வீட்டான ரூம். நமக்கு இந்த ரூமில் பார்த்திங்கன்னா பால்கனிலாம் இருந்துச்சு. சூப்பரான ஊர். இங்கே பார்த்திங்கன்னா நிறைய ரூம்ஸ் அவைலபிள் இருக்குது. நாங்கள் வந்து ஹெவன்ஸ் ஸ்டே ஹோம் புக் பண்ணியிருந்தோம். ஆப்போசிட் ரயில்வே ஸ்டேஷன், அதான் ரயில்வே ஸ்டேஷன் ஸ்ட்ரெயிட் ஆப்போசிட் இந்த ரூம். நமக்கு ஹெவன் ஹோம் ஸ்டே இந்த பிளேஸு. ரொம்ப சூப்பரான ரூம், க்ளீன் அண்ட் நீட்டாக இருந்துச்சு. நமக்கு வந்து ஒரு நைட் ஸ்டே பண்ணுறதுக்கு 1000 rupees சார்ஜ் பண்ணாங்க 1 ரூமுக்கு. இது வந்து பக்கத்து ரூம், இது வந்து எங்களோட ரூம். நாங்கள் எல்லாமே குளிச்சுட்டு ரெஃப்ரெஷ் ஆகி ஆலப்புழா போட் ஹவுஸ் போகிறதுக்கு கிளம்பிட்டோம். ஸோ ஃபஸ்ட்டு போய் சாப்பிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். இங்கே பார்த்திங்கன்னா நிறைய ரூம்ஸ் அவைலபிள் இருக்குது. ஏன்னா இது வந்து ஒரு டூரிஸ்ட் ஸ்பாட்னால எல்லாருமே வீடு கீழே, மேலே வந்து ரூம்ஸ் அவைலபிள் பண்ணி வச்சுருக்காங்க. எல்லாருமே குளிச்சு கிளம்பிட்டோம். ஸோ வாங்க நம்ம இப்போ சாப்பிட போகலாம். இப்போ வந்து நாங்கள் சாப்பிட போகிறோம். நாங்கள் எல்லாம் இறங்கிட்டோம் கீழே. என்னோடய ஹஸ்பண்ட் மட்டும் இவ்வளோ லேட்டாக வராரு. அவ்வளோதான், ரெஸ்டாரண்ட் ரீச் ஆகிட்டோம். நம்ம ரூம்லேருந்து ரைட் சைடு அப்படியே நாங்கள் நடந்து வந்தோமா, நிறைய ஷாப்ஸ் இருந்துச்சு. ஸோ இங்கே பிரேக்ஃபாஸ்ட் பண்ணலாம் அப்படின்னு எல்லாமே சின்ன சின்ன ஷாப்ஸாக தான் இருக்குது. பட் எல்லாமே பெஸ்ட்டாக, நீட்டாக, க்ளீனாக, ஹைஜீனாக, சூப்பராக சர்வ் பண்ணுறாங்க. நாங்கள் வந்து ஆப்பம், அப்புறம் இடியாப்பம், அந்த மாதிரி பிரேக்ஃபாஸ்ட்டு ஆர்டர் பண்ணியிருந்தோம். கேரளாவில் வந்து இதெல்லாம் ரொம்ப ஃபேமஸ். அண்டு அலாங் வித் த பீஃப் கறி அண்ட் பீஃப் ரோஸ்ட். கேரளானாலே பீஃப் தான் ஃபேமஸாக இருக்கும். அண்டு பீஃப் எனக்கு பிடிக்கும். நாங்கள் எல்லாருமே சாப்பிடுவோம். அதனால் அதை விரும்பி சாப்பிட்டோம். அவ்வளோதான், சாப்பிட்டாச்சு. அப்படியே நாங்கள் ரூமுக்கு வந்துட்டு எங்களோட லக்கேஜஸ் எல்லாம் எடுத்துகிட்டு ஒரு ஆட்டோ புக் பண்ணியிருந்தோம். அந்த நாங்கள் சாப்பிடும் போதே ஒரு ஆட்டோ அங்கிள் வந்து எங்கிட்ட பேசினாங்க. அப்படியும் புக் பண்ணிக்கலாம், இல்லாட்டி நம்ம ரூமுக்கு ஆப்போசிட்டில் அங்கே நிறைய ஆட்டோஸ் இருக்கும், அந்த மாதிரி கூட நம்ம போய்க்கலாம். இப்போ நாங்கள் எல்லாமே சாப்பிட்டாச்சு, கிளம்பியாச்சு. அவ்வளோதான், பேக்கெல்லாம் தூக்கிட்டு நம்ம கிளம்ப வேண்டியதான். நம்ம ஆட்டோ வேறு கீழே வந்து வெயிட் பண்ணுதுன்னு சொல்லிடுச்சு. இப்போ நம்ம கிளம்புவோம். இந்த சைடில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே ரைஸோட பிளான்டேஷன் தான். இங்கே ஃபார்ம் பார்த்திங்கன்னா அரிசி தான் பண்ணுவாங்க. ரொம்ப சூப்பராக பாருங்கள். ஏர்லி மார்னிங்கே லேடிஸ் எல்லாமே வந்து வயல் வந்துட்டாங்க வித் அம்ப்ரெல்லாவோட. ஓகே, அவ்வளோதான், நம்மளோட ஸ்பாட் நம்ம ரீச் ஆகிட்டோம். இதுதான் ஆலப்புழா போட் ஹவுஸோட பிக்கப் ஸ்பாட். நிறைய ஸ்பாட்ஸ் இருக்குது. எங்களோட ஸ்பாட் வந்து இது தான். நிறைய இடங்களில் வந்து பிக் பண்ணுவாங்க. கவர்மெண்ட் வந்து ஒரு போட்டுக்கு ஒரு இடம் வந்து அலாட் பண்ணியிருப்பாங்களாம். இதுதான் நம்மளோட போட். இவங்க 2 பேர் தான் நம்ம கூட இருப்பாங்க. இப்போ ரெட் கலர் டிஷர்ட் போட்டிருக்கவர் தான் கேப்டன், இந்த போட் ஓட்டுறவர். பின்னாடி இருக்கிறவர் நம்மளோட செஃப். அவர் தான் நமக்கு எல்லாமே குக் பண்ணி கொடுத்தாங்க. நம்ம வந்தவுடனே நமக்கு வெல்கம் ட்ரிங்காக லெமன் ஜூஸ் கொடுத்தாங்க. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. நல்ல கூலிங்காக, ஸ்வீட்டாக, செமையாக இருந்துச்சு. அக்காவுக்கும் ரொம்ப பிடிச்சிருச்சு. எங்கிட்ட நல்லா இருக்குன்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. ஓகே, இப்போ இந்த போட்டை நான் லைட்டாக சுற்றி காட்டிடுறேன். சுற்றி காட்டினதுக்கப்புறம் இதை நாங்கள் எப்படி புக் பண்ணோம், இதுக்கு என்ன ரேட் ஆகும், இதோட பேக்கேஜ் என்ன, இதில் என்னென்ன நமக்கு கிடைக்கும், எல்லாமே நான் உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்கிறேன். கண்டிப்பாக நீங்களும் யாராவது போகணும்னு நினச்சிங்கன்னா இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே நமக்கு இங்கே ஒரு விண்டோஸ் 2 சைடுமே இருக்குது. இந்த விண்டோஸ் ஓப்பனில் தான் இருக்கும். இந்த விண்டோ பார்த்திங்கன்னா நம்ம இடையில ஆக்டிவிட்டீஸ்க்கு இறங்குறதுக்காக வச்சுருக்காங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் வுட்டிலே இருக்குது. இப்போ இப்படி போனோன்னே ஒரு பேசேஜ் மாதிரி இருக்குது. நம்ம அண்ணன் கிச்சனில் போய் நமக்கு என்ன மெனு வேணும்னு ஆல்ரெடி ஆர்டர் பண்ணிட்டு வராரு. இப்போ நம்ம ரூம்குள்ளே போகலாம். நம்ம புக் பண்ணியிருக்கிறது வந்து டபுள் பெட்ரூமு.
இது ஆல்ரெடி பிள்ளைங்க உள்ளே வந்து பெட்டு மேலெலாம் ஏறி ஆடிட்டாங்க. பெரிய சைஸ், அதாவது 2 சிங்கிள் சைஸ் காட்டை வந்து ஜாயின் பண்ணி டபுள் காட்டாக போட்டிருப்பாங்க. நம்ம படுத்திருக்க இடத்துல இருந்தே டபுள் விண்டோஸ் இருக்குது, வியூ பார்த்துக்கிட்டே நம்ம படுத்துக்கலாம். இங்கேருந்து நமக்கு நல்லா தெரியும். இப்போ வந்து போட் மூவிங்கில் இருக்கும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும் பார்க்குறதுக்கு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு தலை வாடுறதுக்கு மேக்கப்லாம் பண்ணுறதுக்கு ஒரு சின்ன ட்ரெஸ்ஸிங் டேபிள் அலாங் வித் ஒரு மிரர் கொடுத்துருக்காங்க. அப்புறம் ஏசி இருக்குது, பாத்ரூம் இருக்குது, டாய்லெட் இருக்குது, எல்லாமே நமக்கு உள்ளரே இருக்குது. நம்ம எதுக்குமே வெளியில் வரணும்னு தேவையே கிடையாது. எல்லாமே நீட், க்ளீன் அண்ட் ஹைஜீனாக இருக்குது. உள்ள ஒரு வாஷ் பேஷனும் இருக்குது. செப்பரேட்டாக இருக்குது. வெட் ஏரியா அண்ட் ட்ரை ஏரியான்னு செப்பரேட்டாக இருக்குது. அலாங் வித் ஒரு கபோர்ட் கொடுத்துருக்காங்க ட்ரெஸ்லாம் வச்சுக்கிறதுக்கு. இப்போ வந்து நம்ம நெக்ஸ்ட் ரூமுக்கு போகும்போதே அடுத்து அந்த ரூமுக்கும் இந்த ரூமுக்கு நடுவில் ஒரு வாஷ் பேஷன் இருக்குது, ஒரு பெரிய மிரர் இருக்குது, சாப்பிட்டு நம்ம கையெல்லாம் கழுவுறதுக்கு ஹேண்ட் வாஷ் இருக்குது, டவல் இருக்குது. இது நம்மளோட செகண்ட் ரூம். இந்த ரூம் தான் நாங்கள் யூஸ் பண்ணோம். இதுவுமே அதே மாதிரி தான். காட் இருக்குது, விண்டோ இருக்குது, பாத்ரூம் இருக்குது, கண்ணாடி இருக்குது, எல்லாமே அந்த ரூமில் என்னென்ன பார்த்தோமோ அதெல்லாம் இங்கே இருக்குது. ஏசி வந்து மார்னிங் டயத்தில் ஒர்க் ஆகாது, நைட் டயத்தில் மட்டும்தான் ஒர்க் ஆகும். இது வந்து எப்படி சொல்கிறதுனா ரொம்ப லக்ஸுரிலாம் கிடையாது, மீடியம் சைஸ், எல்லாருமே ட்ராவல் பண்ணக்கூடியதான ஒரு போட்டு தான். லக்ஸுரி போட்டில் இன்னும் நல்லாயிருக்கும். இது வந்து நம்மளோட கிச்சன். எல்லா போட்லேயுமே அங்கேயே சமைச்சு அங்கேயே கொடுப்பாங்க. இது வந்து கிச்சன் ஏரியா. இங்கே தான் நம்மளோட செஃப் வந்து குக் பண்ணி நமக்கு கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பின்னாடி நமக்கு பால்கனி இருக்குது. நம்ம இங்கே இருக்க மாட்டோம், இவங்க தான் இங்கே இருப்பாங்க. பட் காட்டுறதுக்காக வந்திருக்கேன். இங்கே வந்து சூப்பரான வியூ பாருங்கள். வியூ பார்த்து நல்லா என்ஜாய் பண்ணுங்கள். இந்த ஏரியா பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இப்போ வாங்க நம்ம மேலே போகலாம். மேலே போய் மேலே பால்கனி இருக்குது, வாங்க. மேலேயும் பாருங்கள், ஸ்டெப்ஸ் எல்லாமே நல்ல வுட்டில் பண்ணியிருக்காங்க, சூப்பராக இருக்குது. அப்படியே வாங்க மேலே போகலாம். மேலேயும் செம்ம சூப்பராக இருக்குது, நல்ல ஸ்பேஷியஸாக விண்டோ, உட்காரதுக்கு நல்ல சேர்ஸு, டீபாய், அப்புறம் மேலே நல்ல அந்த ஓலை வச்சு இது பண்ணியிருக்காங்க. அண்டு இங்கே மேலே ஏறி போய் தான் நம்ம வந்து பால்கனியில் பார்க்குற மாதிரி வியூ பார்க்கலாம். நிஜமாகவே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இதெல்லாம் ஆக்சுவலி நான் வீடியோவில் பார்த்து தான் நாங்களே போனோம். பட் நேரில் போய் பார்த்ததுக்கப்புறம் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ஒன் டைம் இதெல்லாமே பார்க்குறதுல நல்லா இருக்குது அப்படின்ற மாதிரி. மேலே நின்றுட்டு அப்படியே பார்க்கலாம், ஃபுல்லாக அப்படியே செம்மையாக இருக்குது பாருங்கள். அவ்வளோதான், நம்ம போட் கிளம்பிருச்சு. இப்போ மணி பார்த்திங்கன்னா கரெக்டாக 12 மணிக்கு போட்டை வந்து ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. ரிவர்ஸ் எடுத்துகிட்டு அப்படியே இந்த ஸ்ட்ரைட்டாகவே போட்டு போவோம். கல்யாணம் இது கார்கால சங்கீதம் தாலாட்டுதே. நம்ம போட்டில் அப்படியே போயிட்டுருக்கும்போது நிறைய போட்ஸ் நம்மளை க்ராஸ் பண்ணுது. இந்த ஊரில் பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் எல்லாருமே வீட்டுக்கு வீடு 2 வீலர் 4 வீலர் வச்சுருக்க மாதிரி இங்கே எல்லாருமே வீட்டுக்கு வீடு ஒரு போட் கம்பல்சரி வச்சுருப்பாங்க அவங்களுக்கு டிரான்ஸ்போர்ட்காக. அங்கே ப்ளூ கலராக தெரிகிறது வந்து கவர்மெண்ட் போட். நம்ம ஊரில் எப்படி கவர்மெண்ட் பஸ் இருக்கோ அதே மாதிரி அது கவர்மெண்ட் போட். இது வந்து டூரிஸ்ட் போட் தான். இது எல்லாமே வீட்டுக்கு வீடு இருக்கிற போட்ஸ். நம்ம ஊரில் இப்போ பஸ்ஸுக்கு ஆட்டோக்கெல்லாம் ஆட்டோ ஸ்டாண்ட் பஸ் ஸ்டாண்டுன்னு இருக்க மாதிரி இங்கே வந்து போட்ஸ்க்கெல்லாமே வந்து ஜெட்டின்னு சொல்லிட்டு ஒரு பஸ்
ஸ்டாப் இருக்குது, போட் ஸ்டாப். இது பார்த்திங்கன்னா அங்கே வந்து கவர்மெண்ட் ஸ்கூல். நம்ம இங்கே இருக்கிற ஸ்கூல் பிள்ளைங்க எல்லாருமே இந்த மாதிரி கவர்மெண்ட் போட்டில் தான் ட்ராவல் பண்ணுவாங்க. இந்த கரையிலேருந்து இந்த கரைக்கு போகணுன்னா போட்ஸ் இருக்குது, இப்படி போகணுன்னா போட்ஸ் இருக்குது. இந்த போட் பார்த்திங்கன்னா ஓணம் டயத்தில் போட் ரேஸ் வைப்பாங்கள்ல, அந்த ரேஸ்க்கு யூஸ் பண்ணுற போட்ஸ் அதுவுமே நிறைய அங்கங்கே நடந்துச்சு. இந்த ரிவரில் நடக்கும். நிறைய ரிவர்ஸ், இங்கே ரிவர்ஸ் அதிகமாக இருக்குமா, எல்லா ரிவர்ஸ்லேயும் காம்படிஷன்ஸ் நடந்துக்கிட்டே இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. அதை பாருங்கள், கவர்மெண்ட் ஸ்கூல் பிள்ளைங்கள்லாம் விளாண்டுட்ருக்காங்க. கேமரா அப்பப்போ ஃபேட் ஆகுது, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க வீடியோவை. அப்புறம் பார்த்திங்கன்னா இது எல்லாமே அங்கே உள்ள வீடு, ஹாஸ்பிட்டல்ஸ் இருக்குது, வீடு இருக்குது, எல்லாமே இருக்குது. இப்போது இந்த போட் ஹவுஸ் பற்றி நான் சொல்கிறேன். இது வந்து நான் ஆல்ரெடி ஆன்லைன் இங்கே ஃபோனில் புக் பண்ணிவிட்டு நாங்கள் போனது. இதோட பேக்கேஜ் பார்த்திங்கன்னா 10,000 rupees, 2 டபுள் ரூமுக்கு 1 டேக்கு. மத்தியானம் 12 மணிலேருந்து அடுத்த நாள் காலையில் வரைக்கும். இதில் நமக்கு மத்தியானம் வெல்கம் ட்ரிங்க்ஸ் வந்துடும், மத்தியானம் சாப்பாடு வந்துடும், ஈவினிங் டீ, சாயா, காஃபி அண்ட் ஒரு ஸ்நாக்ஸ் கொடுத்துருவாங்க. நைட்டுக்கு டின்னர் வந்துடும், ஏர்லி மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் வந்துடும். இதில் லஞ்சில் வந்து நமக்கு ஒரு நான்வெஜ், நைட் டின்னருக்கும் நான்வெஜ் இருக்கும். ஏர்லி மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வெஜிடேரியன்ஸ் தான். இது வந்து நமக்கு புக் பண்ணும்போது மெனு என்னன்றதை அவங்க சொல்லிடுவாங்க. ஒரு போட்டுக்கு தகுந்த மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன். எங்களுக்கு என்னென்ன கிடச்சிச்சு என்னன்றதை நீங்கள் வீடியோவில் பார்ப்பீங்க அடுத்தடுத்துள்ள வீடியோவில். இதெல்லாமே பெரிய போட். இதில் வந்து ஃபேமிலியாக டூர் போவாங்க, ஃப்ரெண்ட்ஸோடு போகிறது அந்த மாதிரி. இதுதான் கவர்மெண்ட் பஸ்ஸு, கவர்மெண்ட் போட். லோக்கல் பீப்புள்ஸ் எல்லாமே இதில் தான் ட்ராவல் பண்ணுவாங்க. ஒன் பிளேஸ் டு அனதர், இங்கிட்ட போகணும், கடைக்கு போகணும், அந்த மாதிரிலாம் இந்த மாதிரி தான் ட்ராவல் பண்ணுவாங்க. நாங்கள் இந்த போட்டில் போய்கிட்டே இருக்கும்போது இந்த ஸ்பீட் போட் வந்துச்சு. வரீங்களா, இதில் ஏறுறீங்களா, ஒரு ஆளுக்கு 300 ரூபா அப்படின்னு சொன்னாங்க. சரி போகலாம் அப்படின்னு பார்த்தோம். போகும்போது பார்க்கவே பயமாக இருந்துச்சு. அதனால் நாங்கள்லாம் ஏறவே இல்லை. அண்ணனும் எங்கள் ஹஸ்பண்ட் 2 பேர் மட்டும் தான் போனாங்க. பயங்கர த்ரில்லிங்காக இருந்துச்சு. 4 பேர் அந்த மாதிரிலாம் போனோன்னா ரொம்ப தூரம் கூட்டிகிட்டு போவோம் அப்படின்னு சொன்னாங்க. 2 பேர்னால 600, 300, 600 ஓரளவுக்கு தூரம், ரொம்ப பக்கத்துலலாம் கிடையாது. அதை ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஓரளவுக்கு முடிஞ்ச அளவுக்கு வீடியோ எடுத்திருக்கேன். பயங்கரமாக இருந்துச்சுன்னு சொன்னாங்க. அரௌண்ட் ஒரு 2 o'clock போல் ஒரு இடத்துல கொண்டு வந்து நிப்பாட்டினாங்க. இங்கே வந்து நாங்கள் மீன் வாங்க போகிறோம், வாங்க நீங்களும் உள்ளே போய் பார்ப்போம் என்ன மீன் கிடைக்குதுன்னு பார்ப்போம். நம்ம போய் மசாஜ், ஸ்நாக்ஸு ஏதாவது வேணும்னா இங்கே வந்து வாங்கிக்கலாம். எல்லா போட்ஸுமே இங்கே கொண்டு வந்து நிப்பாட்டிட்டு நமக்கு தேவையான ஃபுட்ஸு இதெல்லாமே வாங்கிக்கலாம். இளநீ எல்லாமே. வாங்க நம்ம மீன் வாங்க போகலாம். ஆல்ரெடி நமக்கு போட்டில் மீன் இருக்கும், பட் எக்ஸஸாக நமக்கு தேவை அப்படின்னா நம்ம இங்கே வாங்கி கொடுக்கலாம். ஒரு ஃபிஷ் கொடுப்பாங்க. நாங்கள் போய் ஏதாவது மீன் கிடச்சா வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனோம். இது வாங்க, அது லைட்டாக எடுக்குது கண்ணு. என்ன வேணும் ஜெஸ்ஸி? இன்னொரு அரைக்கலாம், அவங்களுக்கும் சேர்த்து வாங்க. போட்டில் 2 பேர் இருக்காங்க. சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க. என்ன வேணும்? இறால் வேணும், வேற ஃபிஷ் வேணும். பாறை ஒன்று. ரேட் எல்லாமே பயங்கரமான. எங்க போட் ட்ரினிட்டி ஸ்டாப் பண்ண இடத்துல மழை செம்ம கொட்டோன்னு கொட்டுது. மீனெல்லாம் வாங்கியாச்சு. நாங்கள் வந்து 1/2 kg ப்ரான்ஸும் 1/2 kg பாம்ப்ரெட் மீனும் வாங்கியிருந்தோம். மீன் ரேட்டில் ரொம்ப காஸ்ட்லி. நீங்கள் மீன் வாங்கி சமைச்சு கொடுக்குறதா இருந்தால் நீங்கள் ஆலப்புழாலேருந்து நம்ம அந்த ரூம்லேருந்து வந்தோம் பார்த்தீங்களா, வர வழியில் மீன் மார்க்கெட் இருக்கும், அங்கேயே நம்ம வாங்கி கொடுத்தோம்னா ஓகே. அந்த மீன் வந்து நமக்கு டின்னருக்கு சமைச்சு கொடுப்பாங்க. லஞ்ச் வந்துருச்சு. லஞ்சில் ஒயிட் ரைஸ், தோரன், கேபேஜ், என்னது கேரட், இது சாலட், அப்பளம், அச்சாறு, உப்பை. இது போட்டில் கொடுக்குற ஃபிஷ். இது வந்து என்ன மீன்? பாறை மீன் ஃப்ரை. இது போட்டில் கொடுக்குறது. நம்ம வாங்கி கொடுத்தது இனிமேல் தான் வரும். எதுக்காக உட்காந்துருக்கு? Water. Serving the food.
அந்த குட்டி பையன் எதுக்காக கத்துறான்னா, ஜனார்தன் அவனோட பேர். மொபைலில் வந்து இங்கே டவர் கிடைக்கல, அவன் ஃபோன் பார்த்துட்டே தான் சாப்பிடுவான். ஸோ அவனுக்கு வந்து வீடியோஸ் வரலன்னு வந்துருன்னு கத்துறான். ஈவினிங் டீ வித் பழம்புரி வந்துருச்சு. இது நாங்கள் வாங்கி கொடுத்த நேந்திர வாழைப்பழம். இல்லைனா அவங்க பஜ்ஜி போண்டா அந்த மாதிரி போட்டு கொடுப்பாங்க. நாங்கள் நேந்திர பனானா வாங்கி கொடுத்தோம். ஸோ அதை அவங்களுக்கு ஃப்ரீயாக பண்ணி கொடுத்துட்டாங்க. டின்னர் வந்துருச்சு. டக்கு டக்குன்னு சாப்பிடணுன்னு ஃபோனில் எடுத்து வீடியோ எடுக்க முடியல ஃபுல்லாக. எங்களுக்கு வாங்கி கொடுத்ததான பாம்ப்ரெட் ஃப்ரை, வாங்கி கொடுத்ததான ப்ரான் ஃப்ரை, அப்புறமா சப்பாத்தி வித் பாஜி, ரைஸ் வித் தால் கறி, அப்புறம் சிக்கன் எல்லாம் கொடுத்துட்டாங்க. இது நெக்ஸ்ட் டே மார்னிங் விடிஞ்சிருச்சு. வெளியில் வந்து சும்மா ஒரு ஃபோட்டோஸ் அந்த மாதிரிலாம் எடுத்தோம். எந்திரிச்சு கொஞ்சம் நேரத்தில் ப்ரஷ் பண்ணிட்டு வந்த உடனே எங்களுக்கு வந்து டீ கொடுத்தாங்க. நாங்கள் பிஸ்கெட் வச்சுருந்தோம், அந்த பிஸ்கெட்டை வச்சு டீ குடித்தோம். நீ என்ன பண்ணுற? பிஸ்கட் சாப்பிட்றேன். வெரி குட். அரௌண்ட் 8:30க்கு திரும்பவும் போட் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. நேற்று அந்த சைடு போச்சு, இன்றைக்கி இந்த சைடு ஆப்போசிட் சைடு போகுது. ஒரு 1/2 hour to 45 minutes ரைடு போயிருக்கும். சூப்பராக இருந்துச்சு. அவ்வளோதான், எங்களோட போட் ஹவுஸ் ட்ரிப் முடிஞ்சு எங்களை கொண்டு வந்து இறக்கிட்டாங்க. லாஸ்ட் மூமெண்ட்டில் தான் கொஞ்சம் இதாக இருந்துச்சு. ஐயோ இன்னும் கொஞ்சம் நேரம், இன்னும் ஒரு நாள் டைம் ஸ்பெண்ட் பண்ணால் நல்லா இருக்குமே அப்படின்னு நினச்சிட்டு இங்கேருந்து நாங்கள் 2 ஆலப்புழா பீச்சுக்கும் ஒரு 2-3 இடத்துக்கு போயிருக்கோம். அது நெக்ஸ்ட் வீடியோவில் கண்டினியூ பண்ணலாம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். டாட்டா, பாய் பாய்.